வியூவர்ஸ், வெல்கம் டு சில்லி காஸ்மோஸ். நான் உங்க கிஷோர். இன்னைக்கு நம்ம சேனல்ல அனிமல்ஸை பத்தி ஃபன்னியான, ஷாக்கிங்கான மற்றும் ஃபேண்டாஸ்டிக்கான ஃபேக்ட்ஸை பார்க்க போறோம். வாங்க எந்த அனிமல் நம்ம ஃபேக்ட்ல ஃபர்ஸ்ட் இடம் பிடிச்சிருக்குன்னு பார்க்கலாம். பாய்சன் அப்படின்னாலே அனிமல்ஸ்ல நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகம் வர்றது பாம்பு தாங்க. இதை சொன்னதும் பாம்பு பத்தின த்ரில்லான விஷயத்தை கேட்க தயாரா இருப்பீங்களே. ஆனா நான் பாம்பை பத்தி சொல்ல போறது இல்லைங்க, விஷத்தன்மையுடைய தேலை பத்தி தான் இப்ப நான் சொல்ல போறேன். தேல் மேல ஒரு டிராப் ஆல்கஹால் விட்டா கொஞ்ச நேரத்துல அது பைத்தியம் பிடிச்சு தன்னோட கொடுக்கு மூலமாவே தன்னைத்தானே அழிச்சிட்டு இறந்து போயிருமாங்க. இந்த ஃபேக்ட் உங்களுக்கு தெரியாத ஒரு அன்னோன் ஃபேக்டா இருந்திருக்கும் நம்புறேன். வாங்க அடுத்ததா ஒரு ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, நம்ம எல்லாருக்கும் கோல்டு ஃபிஷ்னா ரொம்ப பிடிக்குங்க. அந்த கோல்டு ஃபிஷ்ஷை ஒரு டார்க் பிளேஸ்ல, அதாவது இருட்டான அறையில வச்சுட்டா அது வெளுத்து வெள்ளை நிறத்துல மாறிடுமா. என்னடா நம்ம சட்டை தான் வெளுத்து போயிடும்னு கேள்விப்பட்டிருக்கோம், ஆனா இப்போதான் முதல் தடவையா கோல்டு ஃபிஷ் வெளுத்து போயிடும்னு பாக்குறோம்ல. இன்னும் இது மாதிரியான மோர் தென் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் உங்க கூட பகிர்ந்துக்க போறேன். வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பொதுவா எல்லா உயிரினமும் படுத்துன்னு தான் தூங்கும், ஆனா மாடு மட்டும் நின்னு தான் தூங்கும். அது உக்காந்துட்டு இருக்கும் போது கனவு காணுமா. அதோட வாழ்நாள்ல 2 லட்சம் கிளாஸ் ஆஃப் மில்க் அதால கொடுக்க முடியுமா. நமக்கெல்லாம் நல்லா தெரியும் ஆஸ்ட்ரிச் குதிரையை விட வேகமா ஓடும்னு. நமக்கு அதை பத்தி தெரியாத இன்னொரு விஷயம், ஆஸ்ட்ரிச்சோட பிரெயினை விட அதோட கண்ணு ரொம்ப பெருசு. ஆண் வகை ஆஸ்ட்ரிச் லயன்ஸ் மாதிரியே கர்ஜிக்கும் தன்மையை கொண்டு இருக்கு. நம்மளால ஒரு வேளை கூட சோறு சாப்பிடாம இருக்க முடியல. வேலை சங்கு முக்கியமா சாப்பாடு முக்கியமானு கேட்டா சாப்பாடு தான் முக்கியம், பசிக்கும்ல அப்படின்னு இருக்கும். ஆனா இந்த டேலண்ட் உள்ள ஸ்பைடர் இந்த வகை சிலந்தியால 2 வருஷம் ஃபுட் இல்லாம உயிர் வாழ முடியுமாங்க. ஆச்சரியமா இருக்குல்ல. வாங்க உங்களுக்கு எல்லாம் ஒரு த்ரில்லான விஷயம் சொல்ல போறேங்க. எப்பயாவது நம்ம crocodile வாயில மாட்டிக்கினா போச்சுடா உயிர்னு நினைக்காம எப்படியாவது எஸ்கேப் ஆக இதோ ஒரு வழி. என்னன்னு பாக்குறீங்களா? நம்ம கட்டை விரலார அதோட கண்ணை பிடிச்சு அழுத்தி விட்டா அது அடுத்த செகண்டே வாயில மாட்டிருந்த நம்மளை ரிலீஸ் பண்ணிடுமா உடனடியா. அடுத்ததா பார்க்க போற அனிமல் ரைனோ. இதோட கொம்பு ஃபுல்லா முடியாலானதாம். முடியா நம்ப முடியல, முடிக்கு அவ்வளவு வலிமை ஷார்ப். அடுத்ததா இப்ப நான் உங்களுக்கு ஒரு ஃபன்னியான ஃபேக்டா சொல்ல போறேங்க. அண்டார்டிகான்னு நமக்கெல்லாம் ஞாபகம் வந்தாலே பனிக்கட்டியும் பெண்குயின் தான். ஆனா அங்க இருக்க 3% பனிக்கட்டிங்க அங்க வாழ்ற பெண்குயினோட யூரின். அச்சிச்ச யூரினான்னு முகம் சொல்லிக்காம அடுத்ததா இன்னொரு ஃபன்னியான ஃபேக்டையும் கேளுங்க. கங்காரு இருக்குல்ல, கங்காரு அது கேஸே போடாதான், அதாங்க பாம். இன்னும் இது மாதிரியான சில வியக்கத்தக்க பதிவுகளோடு அடுத்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்க நியூ வியூவர்ஸா இருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அதோட மறக்காம லைக் பண்ணுங்க. இந்த ஃபேக்ட்ல எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னும் என்ன மாதிரியான அமேசிங்கான தகவல்கள் வேணும்னு கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.